ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது உங்கள் ஓடுகை 360 சேனல். இவன் உங்கள் ஆல்பே. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் சம்மர் ஹாலிடேஸ் எல்லாமே எல்லாத்துக்குமே விட்டுருப்பாங்க. ஸோ நம்ம இந்த சம்மர் ஹாலிடேஸை எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம், இந்த சம்மர் ஹாலிடேஸை எப்படி ஒரு பயனுள்ளதாக ஆக்கலாம் அப்படின்னு நம் ஓடுகை 360 சேனல் மூலமாக ஒரு சின்ன ஆன்லைன் கோர்ஸ் இதை நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லேயோ இல்லை கேட்கேம் சென்டர்லேயோ போய் படித்தீங்கன்னா நியர் டு 30,000 to 45,000 சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் வேல்யூ உள்ள ஒரு செமையான ஒரு கோர்ஸ் கிரியோ இன்ஜினியரிங், கிரியோ பேராமெட்ரிக். அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான். இந்த அப்டேட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த கிரியோ பேராமெட்ரிக் வைல்ட்ஃபயர் 4 டுட்டோரியல் கிளாஸ் 1 பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் கிளாஸ். ஸோ இதில் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன டூல் பார்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் த அட்வான்டேஜஸ் ஆஃப் யூஸிங் Creo 4. ஸோ Creo 4 நம்ம யூஸ் பண்ணோம்னா என்னென்ன அட்வான்டேஜஸ் அப்படி இந்த இதில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் எப்படி யூசர் ஃப்ரெண்ட்லியாக நம்ம இந்த Creo 4 சூஸ் பண்ணலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் தி பைடைரக்ஷனல் அசோசியேட்டிவ். இதுக்கு என்ன மீனிங், இது என்ன பண்ணும் அப்படின்னு வரைக்கூடிய கிளாஸில் நம்ம கிளியராக பார்க்க இருக்கிறோம். இது சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா மிக சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் பவர்ஃபுல்லான டூல்ஸ் இது. நீங்கள் இந்த ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு டிப்ளமா படிச்சிருந்தீங்கன்னா, முடிச்சிருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட், நாலேஜ் நோ அபவுட் சிஸ்டம் ரெக்யர்மெண்ட். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு சிஸ்டம் இருக்கலாம், அதில் Creo இந்த டூல்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பேசிக் ரெக்யர்மெண்ட்ஸ் வேணும் அதை பற்றின ஒரு சின்ன அப்டேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேர்ன்ஸ் வேரியஸ் இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அண்ட் டெஃபினேஷன் ஆஃப் Creos. ஸோ டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா லேர்ன்ஸ் வேரியஸ் இம்பார்ட்டன்ட் ஆப்ஷன்ஸ் இன் ஃபைல் மெனு. ஃபைல் மெனுவில் எத்தனை வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது எப்படி நம்ம ட்ராயிங்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு இதில் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். டெஃபினேஷன் அண்டு ஃபைல் மெனுஸ் ரெண்டுமே போத் ஆர் வேறு ஒரு ஆப்ஜெக்ட். அதில் என்னென்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம Creo 4 யூஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா மாடல் ட்ரீஸ், இம்பார்ட்டன்ட் ஆஃப் தி மாடல் ட்ரீஸ். ஏன் இந்த மாடல் ட்ரீ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் மவுஸு. ஸோ இந்த Creo பேராமீட்டரை நீங்கள் யூஸ் பண்ணோம்னா மவுஸ் தான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மவுஸை எப்படி நம்ம யூஸர் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பல அப்டேட்டுகள். இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் த Creo Wildfire 4. ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் என்ன சொல்ல வரோம், Creo 4 என்ன, இது ஏன் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு தெளிவாக டிஃபைன் பண்ணியிருக்கிறோம். Creo 4 is a powerful program used to create a complex designs with great precisions. ஓகே, காம்ப்ளெக்ஸ் டிசைன்ஸ்லாம் நம்ம இந்த டூலில் நம்ம ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. தி டிசைன் இன்ஸ்டன்ட் ஆஃப் தி எனி 3D மாடலில் நம்ம ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. டு மேக் தி டிசைன்ஸ் ப்ராசஸ் சிம்பிள் அண்ட் குயிக், this software package has divided the steps of design into different models. ஸோ ஒவ்வொரு கீழே உள்ள என்டிட்டியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் என்டிட்டி, டிஃப்ரெண்ட் மாடல், டிஃப்ரெண்ட் பேக்கேஜ். இதை வச்சு தான் நம்ம இந்த Creo டூல்ஸை எப்படி நம்ம ட்ரா பண்ண போகிறோம், எப்படி யூஸர் ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கிற போகிறோம்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா ட்ரா பண்ணுற ஹெச்சிங் அவரோட விண்டோஸ். செகண்ட் ஆப்ஜெக்ட் கன்வெர்ட்டிங் த டு ஹெச்சை பாட்டாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டாக வரையப்பட்ட ட்ராயிங்ஸ் எல்லாத்தையும் அசம்பிளியில்
கொண்டு போய் கோரிலேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்குமெண்டிங் பார்ட்ஸ் அண்ட் அசம்பிளி இன் டேர்ம்ஸ் ஆஃப் drawing views. ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் தி ஃபைனல் பார்ட் அண்ட் அசம்பிளி. இதான் நம்ம மேஜராக பார்க்க போகிறது. ஹெச் மோட், பார்ட் மோட், அசம்பிளி மோட், டிராயிங் மோட் அண்ட் மேனுஃபேக்சரிங் மோட். டோட்டல் வந்து 5 விதமான மோட்கள் இருக்குது. அதை பற்றினா வரக்கூடிய கிளாஸில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாட் இஸ் மீன் பை bidirectional associative properties? bidirectionna என்ன அது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, a nature of a software package is defined as it is ability to ensure that if any modification are made in a particular model in one mode, the corresponding modifications are also reflect தி சம் மாடல் இன் அதர் மாடல்ஸ். என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, இந்த Creo Wildfire 4ல் வந்து எந்த லொக்கேஷனில் செலக்ட் பண்ணி எந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணி நீங்கள் மாடிஃபை பண்ணிங்கன்னா அது டிஃபால்ட்டாக கரஸ்பாண்டிங் எல்லா வேரியண்ட்லேயும் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி இருந்த Wildfire 4க்கும் இந்த Creo 4க்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் தான். Wildfire 4 நீங்கள் பார்ட்டில் மாடிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா ஒன்லி பார்ட்டில் மட்டும்தான் இருக்கும். இதில் அப்படி கிடையாது. நீங்கள் பார்ட்டில் மாடிஃபிகேஷன் பண்ணி ரீஜென்ரேட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாடல் எங்கெங்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அங்கே எல்லாம் ரீஜென்ரேட் ஆயிரும். அதான் இந்த மாடலில் நம்ம சொல்ல வரோம். இஃப் யூ மேக் எனி சேஞ்ச் இன் மாடல் இட் வில் அப்ளிகபிள் டு ஆல் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்ரென்ஸ் இருக்குது. ட்ராயிங் பிஃபோர் மாடிஃபிகேஷன், ட்ராயிங் ஆஃப்டர் மாடிஃபிகேஷன். இப்போ இந்த ரெட் கலர் பிளிங்க் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் போர் இருக்குது. ட்ராயிங் பிஃபோர் மாடிஃபிகேஷனில் அது வந்து கவுண்டர் போராக வந்து நம்ம இருக்குதுன்னு இதை வந்து நம்ம பார்ட் மாடலில் மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதை வந்து ரீஜென்ரேட் பண்ணோம்னா அந்த கவுண்டர் போர் உள்ள ஹோலானது பிளெயின் ஹோலாக நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறோம். இது செகண்ட் உதாரணம். பிஃபோர் அசம்பிளி மாடிஃபிகேஷன், ஆஃப்டர் அசம்பிளி மாடிஃபிகேஷன். பிஃபோர் அசம்பிளி மாடிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா போரோட ஷாஃப்ட்டுக்கும் இன்னர் ஹோலுக்கும் பார்த்திங்கன்னா சம் கிளியரன்ஸ் இருக்குது. ஸோ ஆஃப்டர் மாடிஃபிகேஷன் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஷாஃப்ட்டும் இதுவும் கோயின்சிடென்ட் ஆகி நிற்கிது. செகண்ட் ஷாஃப்ட்டுக்கும் அந்த போருக்கும் பார்த்திங்கன்னா சம் கிளியரன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதை மாடிஃபிகேஷன் பண்ண முன்னாடி பார்த்திங்கன்னா இன்டர்ஃபரன்ஸ் பிட்டில் வந்து ஹோலுக்கும் அந்த ஷாஃப்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா நீட்டாக நேர்மையாக அழகாக வந்து பொருத்தி உள்ளது. ஸோ இதான் நீங்கள் பார்ட்டில் வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரஸ்பாண்டிங் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வந்து மாடிஃபிகேஷன் வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய தன்மை கொண்டு தான் Creo 4. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ நான் வந்து Creo 4 இன்ஸ்டால் பண்ணணும்னா உங்களோட சிஸ்டம் ரெக்யர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்கிற பாருங்கள். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் விண்டோஸ் எஸ்பி ஓகே. விண்டோஸ் எஸ்பி வந்து நீங்கள் இருக்கதா இருக்கணும். அது 64 பீட்டா கொண்ட விண்டோஸாக இருக்க வேண்டும். ப்ராசஸர் பார்த்திங்கன்னா 500 மெகாபிக்சல் 2.4 GB வந்து ப்ராசஸர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். மெமரி வந்து பார்த்திங்கன்னா 256 MB RAM மினிமம் ரெக்யர்மெண்ட். 256 MB இருந்தாலே இந்த Creo டுட்டோரியல் பேக்கேஜ் வந்து ஈஸியாக சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். செகண்ட் ஸ்வாப் மெமரி பார்த்திங்கன்னா 500 MB மினிமம் ரெக்யர்மெண்ட். 1 GB இருந்தாலும் இந்த கெப்பாசிட்டி லோடுக்கு வந்து கண்டிப்பாக விஸ்டெண்ட் ஆகும். ஹார்ட் டிஸ்க் ஸ்பேஸ் வந்து 2 GB இருக்கணும். ஓகே ஃபைன். ஆல்மோஸ்ட் வர எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லாக வந்து 2 to 4 GB வந்து டிஃபால்ட்டாகவே இருக்குது. நீங்கள் 2 GB மினிமம் இருந்தாலே ஒரு நல்ல குட் பேக்கேஜ் உள்ள சிஸ்டம் தான். அதுக்கப்புறம் இன்டர்நெட் அக்சஸபிள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அப்பப்போ வந்து சம் டைமென்ஷன் அப்டேஷன்னு ப்ரோக்ராம் அப்டேட் ஃபுல்லாக த்ரூ இன்டர்நெட் மூலமாக தான் நடக்குது. அதுக்கப்புறம் இல்லாமல் மைக்ரோசாஃப்ட் எக்ஸ்ப்ளோர் வந்து மினிமம் 10 ஆர் ஹையர் இந்த ரேஞ்சில் இருந்ததுன்னா நம்ம Creo யூஸ் பண்ணுறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெக்யர்மெண்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சிஸ்டத்தை
நம்ம ரெக்யர்மெண்ட்டுக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் நம்ம இனிஷியல் ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் க்ரியோ ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எம்டி ஸ்க்ரீன் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன டூல்ஸ் இருக்குது, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குதுன்னு நம்ம வரக்கூடிய அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அண்டு டெஃபினிஷன் என்ன சொல்ல வரோம். இந்த இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அண்ட் டெஃபினிஷனில் வந்து இந்த கிரியோ பேராமீட்டர் 4 நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறையா கீவேர்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா என்டிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எலமெண்ட்ஸ். ஸோ நம்ம ஒவ்வொரு என்டிட்டி வந்து ஒவ்வொரு எலமெண்ட்டை வந்து குறிக்கும். அது வந்து ஆர்க்காக இருக்கலாம், லைனாக இருக்கலாம், சர்க்கிளாக இருக்கலாம், பாயிண்ட்ஸாக இருக்கலாம். இது போன்ற ஒவ்வொரு என்டிட்டியும் ஒவ்வொரு எலமெண்ட்ஸ். டைமென்ஷன் இட் இஸ் அ மெஷர்மெண்ட் ஆஃப் ஒன் அதர் மோர் என்டிட்டிஸ். ஒரு பாயிண்ட்ஸ்லேருந்து இன்னொரு பாயிண்ட்ஸை வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு வந்து டைமென்ஷன்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரெயின் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷனை பிளாட் பண்ணுறதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் சர்ஃபேஸை ஜாமெண்ட்ரியோட டேட்டம் சர்ஃபேஸை வந்து கன்ஸ்ட்ரெயின் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். பேராமீட்டர்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூஸ் பிளாட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்க் வேல்யூ, ஒரு லென்த் வேல்யூ, ஒரு டைமென்ஷன் வேல்யூ, பொசிஷன் வேல்யூ, சிடி வேல்யூ பேராமீட்டர் மூலமாக நம்ம ட்ராயிங்கில் வந்து 2Dயில் வந்து பிளாட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரிலேஷன். இந்த ரிலேஷன் இஸ் எ ஈக்குவேஷன் தட் ரிலேட் டூ என்டிட்டிஸ். ஸோ ஒன்று வந்து ஆக்சிஸாக இருக்கலாம், இன்னொன்று வந்து கன்ஸ்ட்ரெயின்டாக இருக்கலாம். ஸோ ரெண்டையும் வந்து கோரிலேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஸ் தான். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு அப்டேட் பார்த்திங்கன்னா வீக் டைமென்ஷன் அண்ட் வீக் கன்ஸ்ட்ரெயின். இது பார்த்தோன்னா ஒரு டெம்பரரி டைமென்ஷன் ஆர் கன்ஸ்ட்ரெயின் தட் அப்பியர் இன் கிரே கலர். ஸோ நீங்கள் ப்ரோக்ராம் வரைஞ்ச உடனே கிரே கலரில் உள்ள அனைத்து டைமென்ஷன்ஸுமே வீக் டைமென்ஷன்ஸ் தான். அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸ்ட்ராங் டைமென்ஷன்ஸ் அப்பியர் இன் ஒயிட் கலர். திஸ் டைமென்ஷன் அண்ட் கன்ஸ்ட்ரெயின் ஆர் நாட் ரிமூவ் ஆட்டோமேட்டிக்லி. நீங்கள் வந்து ட்ரா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் டைமென்ஷன் வந்து ஒயிட்டில் வந்து இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ண முடியாது, மாடிஃபிகேஷன் பண்ண முடியாது. ஒர்க்கிங் டைரக்டரி. இந்த ஒர்க்கிங் டைரக்டரி தான் மிக மிக இம்பார்ட்டன்ட். நீங்கள் கிரியோ 4 நீங்கள் வந்து ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த விண்டோ ஓப்பன் ஆன உடனே நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் டைரக்டரியை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அதில் போய் தான் நம்ம ஃபைலில் வந்து எங்கே சேவ் பண்ண போகிறோம், எங்கே வரைய போகிறோம், எங்கே ஃபைலில் புல் பண்ண போகிறோம் அப்படின்றக்கூடிய டீட்டெயில்ஸை நம்ம வரக்கூடிய அப்டேட்ஸில் பார்க்கலாம். யூஸிங் நேவிகேட்டர்ஸ். when you start Creo 4 section, the navigator is displayed on the left of the drawing area. This navigator can be used to select the folder and sets as a working directory. ஓகே, இப்படி தான் நீங்கள் Creo 4 ஓப்பன் பண்ண உடனே ஒரு விண்டோவானது ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பன் ஆன க்ளோஸ் ஆஃப் பார்த்தீங்கன்னா நியூ ஓப்பன் ஃபோல்டர், செட் ஒர்க்கிங் டைரக்டரி, எரேஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட், ஓப்பன் கேட்ஸ், மாடல் டிஸ்பிளே, சிஸ்டம் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு என்டிட்டியை வந்து குறிக்கும். ஃபைல்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைல்ஸை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணுறதுக்கு நியூ ஃபைலை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். ஓப்பன் ஏற்கனவே சேவ் பண்ணி வச்ச ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் போய்ட்டு கிளிக் பண்ணணும். அதெல்லாம் செகண்டரி ஆப்ரேஷன். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த ஃபைலை ஓப்பன் பண்ண உடனே செட் ஒர்க்கிங் டைரக்டரியை கிளிக் பண்ணணும். செட் ஒர்க்கிங் டைரக்டரியை கிளிக் பண்ண உடனே ஒரு நேவிகேட்டர் விண்டோ இது மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் தான் நம்ம வந்து எங்கே போய் வரைய போகிறோம், எந்த இடத்துல வந்து ஃபைலில் வந்து சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணணும். அப்படி டிசைட் பண்ணிவிட்டு தான் நம்ம ட்ராயிங் வரையவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி டிசைட் பண்ணாமல் நீங்கள் ட்ராயிங் வரைஞ்சிங்கன்னா பார்ட் ஏ ஒரு ஃபோல்டரையும் பார்ட் பி இன்னொரு ஃபோல்டரையும் இருக்கும். இப்போ ரீஜென்ரேட் பண்ணும்போதும் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஷூட் ஆகாது. அதனால் நீங்கள் செட் ஒர்க்கிங் டைரக்டரி சூஸ் பண்ண உடனே இது மாதிரி ஒரு விண்டோ டிஸ்பிளே ஆகும். அந்த விண்டோ டிஸ்பிளே ஆன உடனே நம்ம எங்கே அந்த போய் ப்ராடக்டை வரைய போகிறோம், எங்கே போய் நம்ம வந்து ஃபைல்ஸை புல் பண்ண போகிறோமோ அந்த ஃபோல்டரை நம்ம டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைனா டிஃபால்ட்டாக நியூ நேமில் வந்து இந்த ஃபோல்டரை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறணும்.
அதனால தான் செட் ஒர்க்கிங் டைரக்டரி வந்து பயன்படுகிறது. திருப்பி நம்ம ஒரு ட்ராயிங்கை வந்து ரீகால் பண்ணவோ எடுக்கவோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். எரேஸ் நாட் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னா ஒரு ட்ராயிங் வரைகிறீங்க, வரைஞ்சி முடிச்சுட்டு இன்னொரு பார்ட்டுக்கு போகிறோம், பார்ட் 1லேருந்து பார்ட் 2க்கு போகிறோம். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா சம் எரர் வந்து ட்ராயிங்கில் இருக்கும். அது டிஃபால்ட்டாக வந்து சிஸ்டம்லேயே அப்பியர் ஆகி நிற்கும். அந்த அப்பியர் ஆகிற கிளிக் டெலீட் பண்ணுறதுக்காண்டி தான் எரேஸ் நாட் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுத்த உடனே பழசு உள்ள வரைந்த அனைத்து ரெஃபரன்ஸ், என்டிட்டி, கான்ஸ்டன்ட், லைன்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக வந்து எரேஸ் ஆயிரும். அதுக்கு அடுத்து வரையக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நியூ கான்ஸ்டன்ட், நியூ என்டிட்டியை வச்சு நம்ம வரைவதாக இருக்கும். ஓகே, இப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் நேவிகேட்டர் டூல்ஸ் அப்படின்னு என்ன சொல்ல வரோம்? டிஸ்பிளேஸ்மெண்ட் நேவிகேட்டர் டூல்ஸ்னால் என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபைல் நேம். ஸோ ஃபைல் நேமை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நியூ ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இருக்கிற ஃபைலில் ஓப்பனில் போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரிவ்யூ பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் லைனில் வந்து ப்ரிவ்யூ காட்டும். அந்த ட்ராயிங் கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு ப்ரிவ்யூ பண்ணிக்கலாம். எரேஸ் கொடுத்துக்கலாம். எரேஸில் 2 ஆப்ஷன் இருக்கும். கரண்ட் ஆப்ஜெக்டா இல்லை ஃபுல் ஆப்ஜெக்டான்னு காட்டும். அதை நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். டெலீட் வந்து 2 ஆப்ஷன், கரண்ட் ஆப்ஜெக்டா ஓல்டு வெர்ஷனான்னு காட்டும். அது மாதிரி நம்ம அதில் சூஸ் பண்ணி நம்ம டெலீட் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் நேவிகேட்டர் விண்டோவில் தான் இருக்கும். இது வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய கிளாஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஒவ்வொரு என்டிட்டியும் ஒவ்வொரு டூல்ஸும் ஒவ்வொரு என்டிட்டி, அது மாதிரி இருக்கக்கூடிய தருவாயில் ஒவ்வொரு எலமெண்ட்டும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணணும். ஃபைல்னால் என்ன பண்ணும், நியூனா என்ன பண்ணும், ஓப்பன் என்ன பண்ணும், ப்ரிவியூ என்ன பண்ணும், அதெல்லாம் சேவ் எ காப்பி அப்படின்னா என்ன பண்ணணும்னா சொல்ல வரோம்னா, ஒரு ப்ராடக்ட் வந்து வரைஞ்சிட்டே இருப்போம், டூப்ளிகேட் பண்ண போகிறோம். ஒரே ப்ராடக்ட் சிமிலராக இருக்கும், ஹோல் மட்டும் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இடத்துல திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு வரைய தேவையில்லை. சேவ் எ காப்பி கொடுத்துட்டு ஃபைல் நேம் ரீநேம் பண்ணிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, பேக்கப்பு. ஸோ நம்ம வந்து ஒரு 2 GB ரேம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நம்ம வரைஞ்சி போனால் லோடு வந்து டிஸ்டன்ட் ஆகாது. அதனால் வந்து இருக்கிற ஃபைலை வந்து பேக்கப் பண்ணி வேறு ஒரு ஃபோல்டரில் வந்து வச்சுக்கலாம். ஓகே, ரீநேம் வந்து ஏற்கனவே ஃபைலில் வந்து ரீநேம் பண்ணுறது. இதுதான் மவுஸோட ஆப்ரேஷன். ஒவ்வொரு மவுஸில் வந்து எப்படி இந்த மவுஸோட ஆப்ரேஷன் வச்சு தான் நம்ம கிரியோ வந்து ரொட்டேட் பண்ணுறதும் சரி, எடிட் பண்ணுறதும் சரி, அப்டேட் பண்ணுறதும் சரி, இந்த மவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உள்ள கீவேர்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட் கிளிக் என்ன பண்ணும், லெஃப்ட் கிளிக் என்ன பண்ணும், மிடில் என்ன, ஸ்பேன் என்ன பண்ணும், ரொட்டேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம், அதெல்லாம் நீங்கள் இந்த அப்டேட்டில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து கிரியோ அடுத்து வரக்கூடிய கிளாஸில் வந்து பார்ட் மாடலோ, ரொட்டேஷன் மாடலோ, இல்லை ஸ்வீப்போ, இல்லை போன்ற சர்க்குலர் ஆப்ஜெக்டோ இந்த மவுஸை வச்சு தான் நம்ம வரைய போகிறோம். இந்த மவுஸ் இல்லாமல் நீங்கள் வந்து கிரியோ டூல்ஸை வந்து நம்ம வரைகிறது மிகப்பெரிய கஷ்டம். நம்ம கமாண்ட்ஸ் மூலமாக கிரியோ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, நீங்கள் பாட் வரையணுமோ, கன்ஸ்டன்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கும் சரி, ஸ்ட்ராங்கு வீக் டைமென்ஷனை மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் சரி, டைமென்ஷன் எடிட் பண்ணுறதுக்கும் சரி, இந்த மவுஸ் வந்து மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதான் நம்ம டூல் பார். நீங்கள் விண்டோ நியூ கொடுத்தும் ஒரு புதிய உள்ள என்ட்ரு ஆன உடனே இது மாதிரி நிறையா கன்ஸ்டன்ட்ஸு, ட்ராயிங்ஸு எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் இருக்க பார்த்திங்கன்னா நேவிகேட்டர், அதுக்கு மேலே உள்ளது பார்த்திங்கன்னா ஃபைல் டூல் பார்ஸு, அதுக்கு மேலே உள்ளது மெனு பார், அதுக்கப்புறம் கீழே உள்ளது ட்ராயிங் எடிட் டூல் பார்ஸ், அதுக்கடுத்து ட்ராயிங் வியூ டூல் பார்ஸ் அண்ட் ட்ராயிங் மாடல் டிஸ்பிளே அண்ட் டேட்டம் டிஸ்பிளே. இதெல்லாம் வந்து மிக மிக வித்தியாசமான ஒன்று. அதுக்கப்புறம் டேட்டம் டிஸ்பிளே டூல் பார் அப்படி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பிளெயின் டிஸ்பிளேயாக இருக்குது, ஆக்சிஸ் லைன் டிஸ்பிளேயாக இருக்குது, பாயிண்ட் டிஸ்பிளேயாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு எலமெண்ட்டு என்னென்ன சொல்ல வருது அப்படின்னு நம்ம வந்து ட்ராயிங் நம்ம வரையும் போது கண்டிப்பாக வந்து இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளேன் டிஸ்பிளே பார்த்திங்கன்னா நம்ம எந்த பிளேனை சூஸ் பண்ணி வரைய போகிறோம் அதுன்றக்காண்டி நம்ம பிளேனை டிஸ்பிளே பண்ணோம்னா பிளேனோட டிஸ்பிளே ஆனது கிடைக்கும். ஆக்சிஸ் டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்குலர் ஆப்ஜெக்ட் வரைகிறோம். வரையும் போது பார்த்திங்கன்னா ரெஃபரன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஆக்சிஸ் தேவை. அதனால் ஆக்சிஸ் பாயிண்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ பாயிண்ட்ஸ் டிஸ்பிளே. ஸோ நீங்கள் வந்து ஒரு பவுண்ட்ரி சர்ஃபேஸு இல்லை சர்ஃபேஸ் மாடல் வரைஞ்சிங்கன்னா பாயிண்ட்
பாயிண்ட்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த செலெக்ஷன் சூஸ் பண்ணணும். கோஆர்டினேஷன் பாயிண்ட் அது மாதிரி தான். நீங்கள் ஒரு செயினோ இல்லை ஸ்பெயினோ போன்ற ஆப்ஜெக்ட் வரையும் போது இந்த கோஆர்டினேஷன் பாயிண்ட் வந்து மிக மிக முக்கியமான எலமெண்ட்டு. நெக்ஸ்ட்டு ஃபைல் டூல் பார். இந்த ஃபைல் டூல் பார் வந்து மிக மிக முக்கியம். இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது, என்னென்ன என்டிட்டிஸ் இருக்குது, அது ஃபுல்லாக வந்து நம்ம தரவாக பார்க்கலாம். இந்த ஃபைல் டூல் பாரை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ட்ராயிங்கை ஓப்பன் பண்ண முடியும், ஒரு ட்ராயிங் எடிட் பண்ண முடியும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இது நியூவில் போய்ட்டு தான் நம்ம ஏற்கனவே பார்த்த விண்டோவை வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஃபைல். செகண்ட், வரைந்ததை சேவ் பண்ணக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்து இந்த சேவ் ஆப்ஜெக்ட். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம எடிட் பண்ணணும், இல்லை வேறு எதாவது புல் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னா இந்த செகண்ட் ஐக்கானை கிளிக் பண்ணோம்னா அதுலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ஒரு ட்ராயிங்கை வரைஞ்சாச்சு. இந்த சேம் ட்ராயிங்கை மெயில் அனுப்பணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயில் ரிசிப்டன்ஸ் அதை கிளிக் பண்ணோம்னா அது மூலமாக வந்து நம்ம ட்ராயிங்கை வந்து கஸ்டமருக்கும் சப்ளையருக்கும் அனுப்பலாம். ஸோ மாடல் டிஸ்பிளே டூல் பார் என்ன சொல்ல வருது? இந்த மாடல் டிஸ்பிளே டூல் பார்னால என்ன நம்மளுக்கு யூஸ்? இந்த மாடல் டிஸ்பிளே டூல் பார் வந்து எதுக்கு, எங்கே ஃபங்க்ஷனிங்கில் நம்ம இந்த டூல் பாரை வந்து யூஸ் பண்ண போகிறோம்? ஒவ்வொரு டூல் பாருமே மிக மிக முக்கியமான டூல் பார். அது நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். சும்மா ஜஸ்ட் லைக் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே புரியாது. அதனால் இந்த மாடல் டிஸ்பிளே டூல் பார் வந்து ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கு வந்து கிளியராக தேவைப்படும். என்ன சொல்ல வரும், டெஃபினேஷன் என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இஃப் தி கிளியராக ரீட் பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது தான், மாடல் டிஸ்பிளே டூல் பார் வந்து 4 விதமான டூல் பார்ஸ் இருக்குது. ஒன்று ஒயிட் ஃப்ரேம் பட்டன்ஸ் டூல் பார், கிடன் லைன் பட்டன்ஸ் டூல் பார், நோ கிடன் பட்டன் டூல் பார், அப்புறம் ஷேடிங் கிடன் டூல் பார். ஸோ ஒயிட் ஃப்ரேம் டூல் பார்னால் நீங்கள் வந்து ஒரு எம்போசிங் டூல் இருக்குன்னு அதில் வந்து சென்டர் லைனு, கன்ஸ்ட்ரெயின் லைனு எல்லாம் டிஸ்பிளே ஆகுது ஒயிட் ஃப்ரேம் டூல் பார். கிடன் லைன் விசிபிள் தெரியணும்னா நம்ம வந்து ஒரு இன்விசிபிள் லைனில் வந்து ஒரு டேட்டா ரெஃபரன்ஸ் எடுத்து போடுறோம். பட் பேக் சைடு உள்ள இன்விசிபிள் லைன் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு இன்விசிபிள் கிடன் லைன் நம்ம செலக்ட் பண்ணணும். நோ கிடன். ஸோ நம்ம வந்து ஃப்ரண்ட் வியூவில் விசிபிள் உள்ள ஏரியாவில் வந்து நம்ம சூஸ் பண்ணி ட்ராயிங் வரையணும்னா நீங்கள் வந்து நோ கிடன் என்ற ஐக்கானை சூஸ் பண்ணிங்கன்னா ட்ராயிங்கில் வந்து அது சேஞ்ச் ஆகிடும். ஷேடிங் பார்த்திங்கன்னா ஷேடிங் வந்து ஹாலோவாக தெரியும். ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஆப்ஜெக்டை வந்து டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஐக்கான் வந்து சிலிண்டர். இதுதான் இந்த 4 டூல் பார். இந்த 4 டூல் பாரை தான் நம்ம வந்து தியரியை வந்து ஏற்கனவே முன்னாடி ஸ்லைடில் பார்த்தோம். அதில் வயர் ஃப்ரேம் டூல் பார், இதான் வயர் ஃப்ரேம் டூல் பார். வயர் ஃப்ரேம் டூல் பார்னால் கிடனாக தெரியாது, கிடனில் இன்சைடு உள்ள சப் கிடன் அது ஃபுல்லாக வந்து ஒரு ஆப்ஜெக்ட் வியூவை வந்து நம்மளுக்கு காட்டும். செகண்ட், கிடன் லைன். நீங்கள் வந்து கிடன் ஆப்ஜெக்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வரையணும்னா நீங்கள் இந்த இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நோ கிடன், நம்மளுக்கு வந்து நோ கிடன் ஆப்ஜெக்டை வரையணும்னா அதை சூஸ் பண்ணி வரையலாம். எல்லாமே வந்து ட்ராயிங் வரைகிறதுக்கு நம்ம சூஸ் பண்ணக்கூடிய டூல் பார்ஸ் தான். அப்போ வியூ டூல் பார்ஸ்னால் என்ன சொல்ல வருது, இது ஏன் நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூல் பார்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வியூ பண்ணுறதுக்கு ஒரு டூல் பார் தேவை. அது வந்து நம்ம வியூ டூல் பார் என்று அழைக்கிறோம். செகண்ட் வந்து ரீபெயிண்ட். ஒரு வந்து ட்ராயிங் வரைகிறோம், அதை வந்து ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கு ரீட்ரா பண்ணுறதுக்கு ஒரு ஐக்கான் இருக்குது. அது வந்து ரீபெயிண்ட் டூல் பார் அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் வந்து ஸ்பின் சென்டர், அப்புறம் சென்டர் ஓரியன்ட் மோட்னா ப்ரொஃபைல் வந்து எங்கெங்கேயோ இருக்கும். டாப் சர்ஃபேஸில் கிடன் சர்ஃபேஸில் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறது தான் இந்த டூல் பாரோட முக்கியமான வேலை. இந்த டூல் பார் நம்ம யூஸ் பண்ணி தான் ஜூம் இன் பண்ணுறது, ஜூம் அவுட் பண்ணுறது, ஓரியன்டேஷனை வந்து நம்ம கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் இந்த ஸ்பேம் பண்ணுறது போன்ற ரீஃபிட் பண்ணுறது. மாடல் எங்கேயோ இருக்கும், அது திருப்பி கொண்டு வந்து நம்ம விண்டோக்குள்ளே வந்து உட்கார வைக்கிறது, இது போன்ற இதை வந்து நம்ம அப்புறம் ரீஓரியன்டேஷன். ஏற்கனவே ஒரு பாட்டு வந்து கரெக்டாக வரைஞ்சிருப்போம், அதை வந்து ரீஓரியன்டேஷன் பிளாட் பண்ணி வரைகிறதுக்கும் இந்த டூல் பார் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது போன்ற சின்ன சின்ன அப்டேட்ஸ், சின்ன சின்ன இன்ஃபோ தான் நம்ம ஒரு பெட்டர்
புரோகி மாடலாக பெட்டர் என்ஜினியராக பெட்டர் டிசைன் இன்ஜினியராக வந்து உருவாக்க கடமைப்பட்டிருக்கும். இந்த சின்ன சின்ன ஆப்ஜெக்ட் சின்ன சின்ன இன்ஃபோ வந்து நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் வந்து இது போன்ற டூல் பாரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிறணும். இதை வச்சு தான் நம்ம வந்து ட்ராயிங் வரைகிறது, ட்ராயிங் வந்து ரீமாடிஃபிகேஷன் பண்ணுறது எல்லாமே வந்து இதில் வந்து நம்ம பண்ணக்கூடிய தகவல் இருக்கும். நம்ம வரக்கூடிய கிளாஸில் வந்து நம்ம நீட்டாக வந்து ஒவ்வொரு டூல் பாரை பற்றி கிளியராக வந்து ஒரு டேக் டைம் ஒரு ½ அன் ஹவர் 1 ஹவர் வந்து நம்ம டீப்பாக டைம் எடுத்துகிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் இதில் லேர்ன் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் தனித்திறமையானது உருவாக வாய்ப்பு இருக்கும். இது வந்து நேவிகேட்டர் ஏற்கனவே இப்போ நேவிகேட்டர் வந்து எதுக்கு உருவாகுது, எதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, தி நேவிகேட்டர் இஸ் ப்ரெசன்ட் ஆன் தி லெஃப்ட் ஆஃப் தி drawing area and can slide in or out of the drawing area. To make the navigator slide in or out, you need select shades present on this right edge. A particular view of the navigator shown figure. சைடு பார்த்தீங்கன்னா மாடல் ட்ரீயை வந்து இன்க்ளூடிங் வச்சுக்குள்ளதா நேவிகேட்டர். செகண்டு ஃபோல்டர், நீங்கள் எந்தெந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் ட்ராயிங் வரைஞ்சிருக்கிறீங்க அந்த ஃபோல்டரை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்து ட்ராயிங் வரைகிறதுக்கு தான் இந்த நேவிகேட்டர் இதானது யூஸ் ஆகுது. செகண்ட் வந்து ஃபேவரேட்ஸ் பார்த்தீங்கன்னா சில ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேவரேட்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம ட்ராயிங் வரைஞ்ச ஷார்ட்கட்டு அப்போ தான் நம்ம ஈஸியாக வந்து ட்ராயிங்கை வரைஞ்சி நம்ம முடிக்கக்கூடிய ஒரு தருவாயாக இருக்கும். அப்புறம் வந்து கனெக்ஷன்ஸு, இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரூட் இருக்கும், ஒரு ரிவால்வ் ஆப்ஷன் இருக்கும், ஒன்று ஸ்வீப்பு செட் பண்டு போன்ற டார்ஷன் பண்டு போன்ற நிறைய ஆப்ஷன் வந்து ஒரு கனெக்ஷன் இன்டர்லிங்க் மூலமாக வந்து நம்ம வந்து இதில் கொண்டு வரலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.